ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் யுவாஸ் பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸ் சாய்பாபா காலனி கோயம்புத்தூர். இன்றைக்கி நம்ம சர்வீஸ் எங்கே ஓடிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெய்வேலி டவுன்ஷிப்பில் ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 10/6/2022. நம்ம சர்வீஸ் எப்படின்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவுட்ரு 1 ஃபீட் ட்ரில் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா ஜன்னல்லாம் ஃபுல்லாக ஏறி இருக்குது சைடு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜன்னல் மேலே ஃபுல்லாக ஏறி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட கார் ஷெட்டில் வந்து ஃபுல்லாக கரையான் ஏறி இருக்குது, லைவாக இருக்குது. இந்த அவுட்டர்லேருந்து பிடிச்சி உங்களுக்கு வீட்டில் ஏறி இருக்குது பாருங்க. இதில் ஃப்ளோரிங்கில் போட்டிருக்கோம் 1 ஃபீட் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.